எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எப்படி எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க் இன்டர்லாக் பிரிக்கில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடு எவ்வளோ தூரம் ஃபினிஷ் ஆகிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் ஒரு தடவை அப்படியே பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. சரிங்களா? பாருங்கள், டைல்லாம் இது பண்ணிட்டாங்க. டைல் ஒர்க் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ரூம்க்கு ஃப்ளோர் டைல் ஒரு மாதிரி சாண்டில் வித் ஒயிட் மிக்சரில் கொடுத்துருக்கோம். இது ஒரு பாத்ரூமோட 4 பாத்ரூம்க்கும் ஒரு பேட்டர்ன் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூம்க்கு வந்து சும்மா சர்க்கிள்ஸ் இருக்கிற மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். அப்படி அப்படியே இன்னொரு பாத்ரூம்க்கு வந்து ஃப்ளாரல் டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு மாதிரி இது வந்து ஒரு ப்ளூ பேக்ரவுண்ட் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்க்க ப்ளசண்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் இந்த ஃப்ளாரல் மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணோம். மேக்ஸிமம் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னொன்று இங்கே பிரிக்குக்கு மட்டும் நம்ம கிளாஸி ஃபினிஷ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒர்க் கொஞ்சம் ஃபைனலாக பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கிளாஸி லுக் வந்து அதுக்கு மேலே வேறு ஒரு வேலை பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் டல்லாயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளாஸி ஃபினிஷ் கொடுக்கறது மட்டும் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாமே ஒர்க் எல்லாம் நிறைய முடிஞ்சிருச்சு. இது வந்து காமன் டாய்லெட். இங்கே வந்து ஒரு பேர்டோட இது கொடுத்துருக்கோம். ஸோ ஃபிஷ்ஷு தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப காமன் ஐட்டம் மாதிரி தோணுச்சு. ஸோ எங்களுக்கும் இந்த பேர்ட் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் அந்த பேட்டர்ன் வந்து இந்த ரூமுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டைல் ஒர்க் இன்னும் போயிட்டு இருக்குது. கிச்சனில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி. நான் அதை காமிக்கிறேன். கொஞ்சம் லைட் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க. இப்போ கிச்சனில் தான் டைலிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கிச்சனோட வால்லாம் இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இப்போ தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம மேலேயும் போயிட்டு பார்க்கலாம் மேலே என்னென்ன ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன்னு. லாஸ்ட் டைம் நான் வீடோட வீடியோ போடும்பொழுது மேலே வந்து ஃபினிஷிங் பண்ணாமல் இருந்தது. ஸோ இப்போ அதெல்லாம் போயிட்டு பார்க்கலாம். கிரில்லுக்கெலாம் ஃபஸ்ட்டு ரெட் ஆக்சைடு போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லோ ப்ரைமர் போட்டுட்ருக்காங்க. இது போட்டுட்டு ஒரு மாதிரி க்ரே கலரில் வந்து பெயிண்ட் பண்ணுவோம். ஸோ க்ரே கலர் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக நாங்கள் அதை சூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனுக்காக அந்த டிஎம்பி ராட்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோர் ஸ்டெப்ஸ் இங்கே வச்சிடலான்ற ஐடியாவில். அப்புறம் நாங்கள் அது வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணதுனால அந்த கம்பி கொஞ்சம் வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்பேஸ் இருந்தால் இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் ஆச்சு. அதனால இங்கே இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாலுக்கெலாம் கூட பட்டியே பார்த்துட்டோம். நீங்கள் கேட்கலாம், ஏன் வாலுக்கெலாம் போய் பட்டி பார்த்துருக்கீங்க, அதுவும் நீங்கள் இன்டர்லாக் பிரிக் அப்படியே இருக்கும்போது ஏன் பட்டி பார்த்துருக்கீங்கன்னு கேட்கலாம். இங்கே மேலே சீலிங் போடும்போது இங்கே அந்த பூச்சி வேலை பண்ணும்போது எல்லாம் என்ன பண்ணாச்சு, கல் ஃபுல்லாக சிமெண்ட்டு கரையாடிச்சு. நாங்கள் ரப் பண்ணி எடுக்கலான்னு ட்ரை பண்ணால் கூட அது ரொம்ப வரவே இல்லை, அப்படியே பிடிச்சிட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களால் ஏறி ரப் பண்ண முடியல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஃபுல்லாகவே பட்டி மாவு அப்படியே அப்ளை பண்ண சொல்லிட்டோம். அதனால தான் இது ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே பட்டி மாவு நாங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இது இன்னொரு ரூம். இந்த ரூம் ஃபினிஷ் ஆகும்போது நான் உங்களுக்கு காமிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த ரூம்லேயும் நாங்கள் கிராஸ் வென்டிலேஷன் தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஒரு ஷோகேஸ், ஒரு கபோர்ட் கொடுத்துருக்கோம் இங்கே. அப்புறமா லாஃப்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ
ஸோ இந்த லாஃப்ட்லாம் கவர் ஆயிரும். நாங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் அறுத்து தான் செஞ்சோம். இது வந்து நாங்கள் ரெடிமேடாக வாங்கி ஃபிக்ஸ் பண்ணல. உடனும் வேணான்னு தோணுச்சு எங்களுக்கு, அதனால நாங்கள் அப்படியே கல் அறுத்து செஞ்சுருக்கோம். இந்த வால் பார்த்திங்கன்னா நாங்கள் இன்டர்லாக் பிரிக்கில் தான் கட்டியிருக்கோம். ஆனால் இந்த வாலுக்கு நாங்கள் ஃபுல்லாக பூச்சி வேலை பண்ணி பட்டிலாம் பார்த்துருக்கோம். இது ஏன் நாங்கள் பூச்சி வேலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது புரியும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற காமன் டாய்லெட். இதில் வந்து நாங்கள் இந்தியன் ஸ்டைலில் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் இதில் டைல் ஒர்க் முடியல, இன்னும் ஒரு 2 டேஸில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் பால்கனிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஊஞ்சலுக்காக அந்த ஹூக்லாம் கொடுத்துருக்கோம். ஃபேன் ப்ரொவிஷன் எல்லாமே அங்கே இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டி ஒர்க், ப்ரைமர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பால்கனியில் டைல் ஒர்க்கும் இன்னும் 2 நாளில் முடிஞ்சிடும். நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு படி பார்த்திங்கன்னா இரும்புலேயே செஞ்சுட்டோம். ஸோ இது எங்களுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு விலை குறைவாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நாங்கள் மேலே போயிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வாட்டர் டேங்க் மட்டும்தான் இருக்குது. இன்னும் அதோட வேலைலாம் முடியல, வெறும் பூச்சி வேலை மட்டும் பண்ணியிருக்காங்க. வாட்டர் டேங்க் மேலே டாப்பில் மூடி இப்போ தான் முடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் 1 வீக் கழிச்சு தான் அதோட ஃபினிஷிங் ஃபுல்லாகும். உள்ள டைல் ஒர்க்கும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் இன்னும் 2-3 நாளில் முடிஞ்சிடும். எல்லா ரூம்லேயுமே வந்து டைல் ஒர்க்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் உங்களுக்கு அந்த ப்ளம்பிங்க்கெலாம் எப்படி காடி எடுத்துருக்காங்கன்னு தெரியாது. இங்கே டாப்பில் இருக்குல்ல, இந்த ரூமில் மட்டும் அது அப்படியே விசிபிளாக இருக்கும். நான் காமிக்கிறேன். கல் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள பைப் வச்சுருக்காங்க. இந்த கல் வந்து உடச்சி எடுக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்படி போட்டு அடித்து தள்ளிடுவாங்க. பண்ணிங்கன்னா கல்லுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகிடும். மெஷின் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மெஷின் வச்சு அந்த பைப் போகிற அந்த லைனை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உளியில் வச்சு அந்த லைனில் இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாமே அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டு வராங்க. இப்படி பண்ணும்போது வந்து ரொம்ப மெதுவாக செய்யணும். சப்போஸ் நம்ம ரொம்ப வேகமாக பண்ணோம் அப்படின்னா கல்லுக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். இங்கே பாருங்கள் அவர் எவ்வளோ மெதுவாக செய்கிறாருன்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க பொறுமையாக நம்ம வந்து உள்ளே இருக்கிற அந்த கல்லை வந்து எடுப்பாங்க அந்த பைப் போகிறதுக்காக, சரிங்களா? இப்படி தான் வந்து ப்ளம்பிங்க்கோ வயரிங்க்கோ வந்து அந்த காடி எடுப்பாங்க இன்டர்லாக் பிரிக்ஸில். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.